ஹாய் கைஸ், வெல்கம் டு தி வீடியோ. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எங்களை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோ தான் பார்க்க போகிறோம். என் பேர் சர்வேஸ். என் பேர் மகாநிதி. எங்களை பற்றி சொல்லிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நாங்களும் ஸ்கில் உள்ள பிளேயர் தான். அதுக்குன்னு ரொம்ப லெஜெண்ட்லாம் நினச்சிடாதீங்க. ஆன்லைன் கிளாஸும் கவனிச்சுட்டு வீடியோவும் எடுத்து அது எடிட்டும் பண்ணி ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக நீங்கள் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் இதெல்லாம் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாதிரி வீடியோ போட்டால் பார்ப்பீங்களோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பொறுத்து நாங்கள் வீடியோ போடுறோம். நாங்கள் 2 பேரும் மொபைல் பிளேயர்ஸ் தான். என் மொபைல் பேர் Redmi 9 Prime. என்னோட மொபைல் பேர் வந்து Redmi Note 5. எங்கள் கேம் பிளே பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என் பேர் மகாநிதி. இப்போ நான் பேசுகிறது உங்களுக்கு ஒரு வேளை பிடிச்சிருந்துச்சுன்னா எம்முன்னு போட்டு ஃபயர் பிக்சர் போடுங்க. ஒரு வேளை சுத்தமாக நல்லா இல்லை, நீ எல்லாம் யூடியூப்க்கே வரக்கூடாது, கேவலமாக இருக்குது வாய்ஸுன்னீங்கன்னா எம்முன்னு போட்டு தண்ணி மாதிரி பிக்சர் போடுங்க. என் பேர் சர்வேஸ். என் வாய்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா எஸ்ன்னு போட்டு ஃபயர் பிக்சர் போடுங்க. என் வாய்ஸ் நல்லா இல்லைன்னா நீ வந்து எஸ்ன்னு போட்டு தண்ணி மாதிரி பிக்சர் போட்டு விட்ருங்க. கைஸ், நாங்கள் ஒரு 500 சப்ஸ்கிரைப் வந்தால் டோர்னமெண்ட் நடத்துவோம். அந்த டோர்னமெண்ட்டில் யார் பார்ட்டிசிபேட் பண்ணி போய் அடிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து 300 எம்மனுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் கிஃப்ட் பண்ணி விட்ருவோம் கைஸ். அதுக்கு நீங்கள் முதல்ல பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா என்ன பண்ணணுன்னா, நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கணும். அதுவும் இல்லாமல் எப்பயுமே எங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்ருக்கணும், லைக் பண்ணணும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்பயுமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சேனல், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன்லேருந்தெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இந்த வீடியோவில் ஏதாச்சும் எடிட்டிங்கு இல்லை வாய்ஸ் கொடுக்குறது ஏதாச்சும் தப்பாக இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அடுத்துலேருந்து கரெக்டாக போட ட்ரை பண்ணுறோம். ஓகே கைஸ், நாங்கள் இனிமேல் வளன்னு பேச விரும்பலை. பேக்ரவுண்டில் வர கேம் பிளே பற்றி என்ஜாய் பண்ணுறோம். அட இல்லைடா, ஏன் பறக்கிற கைஸ்? நாளைக்கு ஒரு தரமான வீடியோ என்ஜாய் பண்ணுங்கள். தரமாக இருக்கும் இந்த வீடியோ. இதுக்கு மேலே நீங்கள் பேக்ரவுண்டு ஓடுற வீடியோ பற்றி என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய் கைஸ், தேங்க்யூ. Goes by when you just don't think about, when you just don't think about it. Rain goes by when you just don't think about, when you just don't think about it. I think my vision's getting blurry, swear the reader's in a hurry. Yeah, I say I got no worries, but feels like nothing's gonna cure me. I don't really know why, been so damn sick of this ride. Just one out so I can feel normal for once. Fantasize about gripping the gun. I got lots of problems, medicated solve them. Slowly I've been falling, slowly I've been falling. I got lots of problems, medicated solve them. Slowly I've been falling, slowly I've been falling. No, no, just don't think about it, no.